ஹை காய்ஸ், என் பேர் ஃப்ராங்க். இன்னைக்கு பார்க்க போற ஒரு அன்பாக்சிங் வீடியோ. இன்னைக்கு அன்பாக்சிங் பண்ண போறது பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃபி ஸ்டிக். இதோட பிரைஸ் வந்து அரௌண்ட் ₹265 கிட்ட இருக்கு. சூட்டபிள் ஃபார் மொபைல் ஃபோன்ஸ். அதுவும் இல்லாம இதோட லோட் கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா 500 கிராம் கிட்ட இருக்கு. வந்து ஃபோல்டரா இருக்கிறப்ப 185 mm எக்ஸ்டெண்டர் இருக்கிறப்ப 810 mm இருக்கு. இது கனெக்டிவிட்டின்னு பார்த்தீங்கன்னா கேபிள். இந்த பாக்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு செல்ஃபி ஸ்டிக் மட்டும் கொடுத்துருக்காங்க. சப்போர்ட்டட் இன்டர்ஃபேஸ்னு பார்த்தீங்கன்னா கேபிள். அதுவும் இல்லாம இந்த செல்ஃபி ஸ்டிக்ல ஒரு கண்ட்ரோல்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. அந்த பட்டனை யூஸ் பண்ணி நீங்க செல்ஃபிஸ்க்கோ இல்ல வீடியோ எடுக்கிறதுக்காகவோ யூஸ் பண்ணிக்கலாம். கம்ஃபர்டபிள் வெயிட்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்மார்ட் ஃபோன்ஸ்க்கு மட்டும்தான். அதுவும் இல்லாம இதோட டைமென்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃபோல்டர் லென்த் வந்து 185 mm, எக்ஸ்டர்னல் லென்த் வந்து 810 mm கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாம இதோட ப்ராடக்ட் வெயிட்னு பார்த்தீங்கன்னா 200 கிராம் இருக்கு. இதுல வேற என்ன ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து ஒரு போர்ட்டபிள் டிவைஸ். சிம்பிளா சொல்ல போனா ரொம்பவே ஸ்ட்ராங்கா ஒரு டீசென்ட்டா ஒரு குட் லுக்கிங் கொடுத்துருக்காங்க இந்த ஒரு பிரைஸ் ரேஞ்சில். இந்த செல்ஃபி ஸ்டிக் வந்து சூட்டபிள் ஃபார் vloggers. Okay guys, thanks for watching.